சேலம் ஸ்பெஷல் தட்டு வடை செட் செய்ய தேவையான பொருட்கள்: துருவிய கேரட் 1 கப், நறுக்கிய வெங்காயம் 1 கப், துருவிய பீட்ரூட் 1 கப், கொத்தமல்லி தழை சிறிதளவு, எலுமிச்சை பழம், கார சட்னி, கொத்தமல்லி சட்னி மற்றும் தட்டை. கார சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம், பூண்டு, வரமிளகாய், உப்பு. இவை அனைத்தையும் மிக்சியில் சேர்த்து சிறிதளவே தண்ணீர் ஊற்றி நைஸாக அரைத்து கொள்ளவும். கொத்தமல்லி சட்னி செய்ய தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை மற்றும் உப்பு. இவை அனைத்தையும் மிக்சியில் சேர்த்து சிறிதளவே தண்ணீர் ஊற்றி நைஸாக அரைத்து கொள்ளவும். உள்ளே வைக்கும் கலவையை செய்ய 1 கப் கேரட், பீட்ரூட், வெங்காயம், கொத்தமல்லி மற்றும் எலுமிச்சை பழம் பிழிந்து நன்றாக கலந்து கொள்ளவும். தட்டை செட் செய்ய தட்டைகளை தட்டில் பரப்பி பாதி அளவு தட்டையில் கொத்தமல்லி சட்னியை பரப்பவும். மீதியுள்ள தட்டையில் கார சட்னியை பரப்பவும். பின் செய்து வைத்த கலவையை ஒரு தட்டையின் மேல் பரப்பி மற்றொரு தட்டையை வைத்து மூடவும். இதேபோல் மற்றவைகளையும் செய்யவும். சுவையான ஆரோக்கியமான தட்டு வடை செட் தயார். உடைந்த தட்டைகள் இருந்தால் அதை நொறுக்கி காய்கறி கலவையுடன் சட்னியும் சேர்ந்து கலந்து வைத்தால் நொறுக்கல் தயார். லைக், ஷேர் and subscribe to DNA Foods.